வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கள்ளக்குறிச்சியிலிருந்து டிக்டாக் செல்வராஜ். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு 2.1 கிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த 2.1 கிட்டு வந்து பார்த்திங்கன்னா 3900 சொல்லிட்டு மேட்ரிக்ஸ் கேப்னு வரும் இல்லையா, அந்த மாடலுக்கு நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 8 இன்ச்சு 10 இன்ச்சு சப்வூஃபர் பயன்படுத்தலாம். சப்வூஃபருக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 வாட்ஸ் வரும். லெஃப்ட் ரைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 25+25, அதாவது 25+25 வரும். 2 8 இன்ச்சு வரைக்கும் பயன்படுத்தலாம். இதுலேயும் ரிசல்ட் ஆடியோவுக்கு வந்து நல்லாவே இருக்கும் இந்த போட்ஸு. அதாவது ஸ்டீரியோவுக்கு இதுவும் சப்வூஃபருக்கு இதுவும் நம்ம பயன்படுத்துகிறோம். ஹீட்ஸிங் வந்து பார்த்திங்கன்னா 6 லீஃப் கொண்ட ஒரு மொத்தமான ஹீட்ஸிங் தான் பயன்படுத்தியிருக்கோம். இந்த போர்டோட வோல்டேஜும் பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்ஃபார்மர் பார்த்திங்கன்னா 24 5 ஆம்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த வோல்டேஜ் டேப்பும் நம்மளே ஃப்ரிட்ஜ் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் வந்து டேரெக்டாக டூவில் சப்ளை கொடுத்தீங்கன்னா இந்த டோட்டல் ஆம்பிளிஃபையர் போர்டு ஆன் ஆயிரும். இந்த போர்ட்ஸ்லேயும் உங்களுக்கு அந்த மாதிரி தான் ஆன் ஆகும். இந்த போர்டும் வந்து பார்த்திங்கன்னா இது 5.1 கிட்டு, இது 2.1 கிட்டு. இப்போ இந்த 5.1 போர்டை பற்றி பார்த்திங்கன்னா பாருங்கள், இதிலே உங்களுக்கு தெரியும். இது 5.1ஆகவும் கிடைக்கும், 2.1ஆகவும் கிடைக்கும். இந்த மெத்தடில் இது வந்து 3900 அந்த மாடலுக்கே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணது. இது ஹீட்ஸிங் வந்து வீட்டில் கேட்குறவங்க நல்லா டெத்தாக கேட்பாங்கன்னு சொல்லிட்டு ஹீட்ஸிங்லாம் கொஞ்சம் ஹெவியாக போட்டு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ காம்பேக்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த போர்டுக்கு வந்து சப்பு ஃப்ரீ வித் பிடி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதுவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே கிட்டாக வரப்போகுது. நீங்களும் வாங்கி வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ணுற மாதிரி ரெடி ஆகிட்டு இருக்க போகுது. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேலைகளை குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட போர்ட்ஸ் எடுத்துக்கலாம். வேலை குறைவான போர்டுகளை எடுத்துக்கலாம். TDA 7 லெஃப்ட் ரைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா TDA 7265 சப்வூஃபருக்கு வந்து பார்த்திங்கன்னா 5200 1943 நம்ம டிரான்சிஸ்டர் பயன்படுத்தியிருக்கோம். இந்த போர்டு வேணுன்ற நண்பர்கள் வீடியோ கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணி எடுத்துக்கலாம். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.